ஹலோ எவ்ரிஒன். இன்றைக்கி vlog மார்னிங்லேருந்து பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி மார்னிங் தோசை அண்ட் புதினா சட்னி தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ புதினா, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு இதெல்லாமே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். ஒரு கடாயில் நல்லா எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் அந்த எண்ணெய் காஞ்ச உடனே வந்துட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு அண்ட் கொஞ்சோண்டு புதினா தழை. ஆக்சுவலாக இந்த புதினா தழைனா புதினா மட்டும் யூஸ் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. இதே காம்பினேஷனில் நம்ம கொத்தமல்லி போட்டு கொத்தமல்லி சட்னி வச்சுக்கலாம். இல்லை எனக்கு கொத்தமல்லி கம்மியாக தான் இருக்குது, புதினா கம்மியாக இருக்குது, ரெண்டுத்தையும் நான் சேர்த்தே பண்ணிடுறேன் அப்படின்னாலுமே ரெண்டுத்தையுமே மிக்ஸ் பண்ணி சட்னி பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம போடுறது தான், நம்ம பண்ணுறது தான் சமையலே அப்படின்னு தான் வச்சுக்குவேன் நான் எப்போயுமே. அண்ட் நம்ம புதினா கொத்தமல்லி எதை எடுத்தாலுமே வதக்கிறப்போ ரொம்பலாம் வதங்க விட்டுறக்கூடாது. இல்லைனா ஒரு மாதிரி கசந்துற மாதிரி ஆகிடும், கலர் வேறு மாதிரி ஆகிடும். கொஞ்சம் மேலாப்பில் வதங்கினாலே போதும். ப்ளஸ் சைடில் ஒரு மிக்ஸி ஜாரில் தேங்காய், கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை, புளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு இதோடு சேர்த்து நம்ம வதக்கணும் இல்லையா, அதெல்லாமே நல்லா ஆற விட்டுறணும். ஃபேன் காற்றுல ஆற விட்டுட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ கடாயில் எண்ணெய் போட்டு சட்னிக்கு தேவையானதெல்லாம் தாளிச்சிக்கிறேன். ஆக்சுவலாக கருவேப்பிலை இல்லை, இப்போ இனிமேல் தான் கடையில் போய் வாங்கணும். ஸோ நான் வெறும் கடுகு மட்டும் போட்டு தாளிச்சிக்கிறேன். தாளிச்சிட்டு சைடில் நான் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணலாங்கிற முடிவுக்கு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா மணி 10:30 ஆகிடுச்சு, பசி தாங்கலை. ஸோ நான் எம்டி ஸ்டொமக்கில் 2 பாதாம் எடுத்துக்கிறேன். வீட்டில் நாங்கள் எல்லாருமே காலையில் எழுந்தோடனே பாதாம் சாப்பிடுவோம். அது என்னோடய பொண்ணுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட். பாதாம் சாப்பிட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி அதான் நான் ஷூஸை சொன்ன மாதிரி தோசை தான் செஞ்சு ஊற்றிட்டு இருக்கேன். நான் ஒரு தோசை பைத்தியங்க. என்னோடய கோ டு பிரேக்ஃபாஸ்ட்டு எப்போயுமே ஒரு விதமான லவ் எனக்கு தோசை மேலே. ஹோட்டலுக்கு போனால் கூட மசால் தோசை, இந்த பன்னீர் தோசை, மஷ்ரூம் தோசை தான் ஆர்டர் பண்ணுவேன். என் ஹஸ்பண்ட் சுத்தமாக பிடிக்காது, தோசை பைத்தியம்னே சொல்வார். நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு, லன்ச்சு, டின்னர் 3 வேளை தோசை கொடுத்தாலுமே சாப்பிடுவேன். ஈவன் சட்னியே இல்லைன்னாலுமே எல்லோரும் என்ன செய்வாங்க, சட்னிலாம் இட்லி பொடி வச்சு சாப்பிடுவாங்க இல்லையா தோசைக்கு. ஆனால் நான் மயோனைஸ் சாஸ் கூட தொட்டு சாப்பிடுவேன். ரொம்ப கேவலமாக இருக்குல்ல காம்பினேஷனு. அப்படி தான் இருக்கும் ஒரு வியர்ட் காம்பினேஷன். இந்த மாதிரி வியர்ட் காம்பினேஷன் யார் யாருக்கெல்லாம் இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ நான் எனக்கும் என் பொண்ணுக்கும் சேர்த்து தான் தோசை ஊற்றிட்டு இருக்கேன். அண்டு நான் தோசை ஊற்றுற இரும்பு தோசைக்கல். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். ஆனால் என்னென்னா கொஞ்சம் எண்ணெய் பிடிச்சி இழுக்கும். பட் தென் தோசை சூப்பர் டேஸ்டி, சூப்பர் கிறிஸ்பியாக வரும். நான் எப்பயுமே இரும்பு தோசைக்கல் தான் யூஸ் பண்ணுவேன். நான்ஸ்டிக்லாம் யூஸ் பண்ணவே மாட்டேன். இந்த இரும்பு கல்லில் தோசை ஊற்றுறதுக்கும் நான்ஸ்டிக்கில் தோசை ஊற்றுறதுக்குமே டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும். யூஸ் பண்ணவங்களுக்கு நல்லாவே தெரியும். அண்டு இந்த இரும்பு தோசைக்கல் சீசன் பண்ணுறதுக்கு மட்டும்தாங்க டைம் எடுக்குமே. ஆனால் ஒன்ஸ் சீசன் பண்ணிட்டீங்கன்னாலாம் தாராளமாக காலங்காலத்துக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். இப்போ தோசை சட்னி வச்சுட்டு நான் என் ஹஸ்பண்ட்காக வெயிட் பண்ணி அவர் இன்னும் எந்திரிக்கலை. சாரி, நமக்கு சாப்பாடு தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். பக்கத்தில் என் பொண்ணும் தோசை எடுத்து சாப்பிட்டுட்டு எனக்கு கொஞ்சம் ஊட்டி விட்டுட்டே இருந்தா. இப்போ நான் பேச போகிற டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக்கு. என்னென்னா, என்னோடய யூடியூப் க்ரஷ் ஐயோ இவங்கெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, இவங்கள மாதிரி இருக்கணும், ஒரு இன்ஸ்பைரிங்காக, இல்லை ஐயோ இவங்க வீடியோ அடுத்து எப்போ போடுவாங்க அப்படிங்கிறதா இருக்கட்டும். அது யாருன்னா ஸ்டெஃபி, அதாவது மெட்ராஸ் சமையல். அவங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லாவே தெரியும். ஃபஸ்ட்டு நான் யூடியூப் சேனல்லாம் என்னென்ன சேனல்ஸ் இருக்குது அப்படி சொல்லிட்டு குக்கிங் சேனல்ஸ்லாம் ஓப்பன் பண்ணும்போது அவங்களோடு தான் டக்குன்னு பார்த்தா டக்குன்னு செஞ்சிடலாம், 5 நிமிஷம் தான். ஸோ சமையல் ரொம்ப ரொம்ப ஈஸி, நமக்கு பிடிச்சி பண்ணணும் அப்படிங்கிறதே அவங்ககிட்ட இருந்து தானே கற்றுக்கிட்டேனே. அவங்க மட்டும் இல்லை, எம்மி டம்மி ஆர்த்தி, சுனிதா, அம்மா சமையல் மீனாட்சி, இந்த மாதிரிலாம் இருக்காங்க. இது நான் சொல்கிற லிஸ்ட் எல்லாமே பார்ட் 1 தான். ஏன்னா இவங்கெல்லாம் நான் ஒரு 5-6 இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்தே நான் பார்த்துட்ருக்கேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஒவ்வொருத்தவங்களும் ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருப்பாங்க. எஸ்பெஷலாக எம்மி டம்மி ஆர்த்தி அந்த அக்காட்ட இருந்து தான் பேக்கிங் அது மேலே ஒரு விதமான லவ். பேக்கிங்கும் ரொம்ப ஈஸி, நம்ம வீட்லேயே ப்ரெட்டு, கேக்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லாவே பண்ணலாம் அப்படிங்கிறத அவங்ககிட்ட இருந்து தான் கற்றுட்டேன். என்கிட்ட ஓவன் இல்லை, ஈவன் நான் குக்கரை வச்சும் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன், ரொம்ப நல்லா வரும். அண்ட் அவங்க 2 பொண் குழந்தைங்க வச்சுட்டு வீட்டில் அவ்வளோ வேலை பார்த்துட்டு அந்த பசங்களை ஹேண்டில் பண்ணுற விதம், அந்த பசங்களை ரொம்ப ஹார்ஷாக கூட பேச மாட்டாங்க, ரொம்ப நல்லா ஹேண்டில் பண்ணுவாங்க. எனக்கு அவங்கள ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ப்ளஸ் சுனிதா, அவங்க பேசுகிறது, அவங்க எப்பவுமே ஹாப்பியாக நல்லா ஜாலியாக பேசுவாங்க. அது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க எல்லாமே எனக்கு ஒரு விதமான இன்ஸ்பிரேஷன். உங்களுக்கு இந்த மாதிரி யூடியூப் லவ் க்ரஷ் இல்லை இன்ஸ்பைரிங்காக யாராவது இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இந்த டேகையும் எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். சரி, ஓகே, வாங்க நம்ம டாபிக் உள்ள போகலாம்.
இப்போ நான் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு சொரக்காய் 2 வாழைக்காய் தான் இருந்துச்சு. ஸோ இத வச்சு நம்ம லஞ்ச் சூப்பரா ப்ரிப்பேர் பண்ணிடலான்னு சொல்லிட்டு சைடில் அப்போ தான் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சேன். உடனே என் ஹஸ்பண்ட் எந்திரிச்சு வந்து பசிக்குதும்மா தோசை ஊத்துனாரு. என் ஹஸ்பண்டுக்கு தோசை ஊற்றும்போது சாமி கும்பிட்டுட்டே தோசை ஊற்றுவேன். 1 2 3ன்னு கவுண்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். என் ஹஸ்பண்ட் வந்து தோசை போதும் போதும் அப்படி சொல்லும்போது எனக்கு ஒரு விதமான சந்தோஷம். அது ஏன்னு தெரில. இந்த மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப்க்கு யாருக்காவது இருக்கிறதுனாலும் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் நான் இப்போ வந்துட்டு கூட்டுக்கு ஒரு கை கடலைப்பருப்பு ஒரு கை பாசிப்பருப்பு 2மே எடுத்து போட்டு குக்கரில் போட்டுட்டு 3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் பெருங்காயம் மஞ்சத்தூள் போட்டு குக்கரில் வேக வச்சுட்டேன். சைட்லேயே வந்துட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் தேங்காய் கொஞ்சோண்டு சீரகம் அப்புறம் 3 பல் பூண்டு அண்ட் பச்சை மிளகா இதெல்லாமே ஆட் பண்ணிவிட்டு அரைச்சிட்டு வந்துடுவேன். அண்ட் சைடில் வந்துட்டு இப்படி ஒவ்வொரு விஷயமே சைடில் அப்படி சொல்லி பண்ணிகிட்டே வரணுங்க. தோசை ஊற்றினா தோசை மட்டுமே ஊற்றிட்டு இருப்பேன். குக்கரில் வேக வச்சா குக்கரில் வேக வச்சுட்டு விசில் வருதா ஆன பார்த்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், விடிஞ்சிரும். டைமை நம்ம தான் வந்துட்டு ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணணும். அப்படி இல்லைனா கிச்சன்லேயே 4 முழுக்க உட்காந்துட்டே இருக்க வேண்டியதான். அதுவும் பிரேக்ஃபாஸ்ட் ஒன்று பண்ணி லஞ்ச் ஒன்று பண்ணி டின்னர் ஒன்று பண்ணி டயர்டாகி நிஜமாக டயர்டாக தான் இருக்குமே. வேறு வழி இல்லை, நம்ம தான் டைமை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணணும். ஸோ இதை நான் வந்துட்டு அரைச்சிட்டு வர கேப்லேயே வந்துட்டு விசில் வந்துடுச்சு கடலைப்பருப்பு பாசிப்பருப்பு. ஸோ அதை எடுத்து வச்சுட்டு நான் இந்த பக்கம் கடாயில் கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுட்டு வாழைக்காய் வறுக்கிறதுக்காண்டி இந்த கடாய் யூஸ் பண்ணுறேன். யூஸ்வலாக இந்த உருளைக்கிழங்கு வறுக்கிறது வாழைக்காய் வறுக்கிறது வடை பொரிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த கடாய் தான் யூஸ் பண்ணுவேன். இது வந்துட்டு சிம்மில் இருக்கட்டும். அந்த கேப்பில் வந்துட்டு நான் வந்துட்டு வாழைக்காய் வந்து சீவி வச்சுருந்தேன். ஸ்கின் எல்லாமே எடுத்து சீவி வச்சுருந்தேன். ஸோ இதெல்லாம் அந்த டைமுக்குள்ளேயே அது சிம்மில் இருந்து அது காயிற அந்த டைமுக்குள்ளேயே நான் வந்துட்டு அழகாக வாழைக்காவை கட் பண்ணி அதில் ஆட் பண்ணிடுவேன். ஸோ ஹார்ட்லி நான் இந்த கூட்டும் இந்த ஃப்ரையும் பண்ணுறதுக்குமே வாழைக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்குமே ஒரு 20 மினிட்ஸ் தான். அதுக்கு மேலே அதுவே மேக்ஸிமம் தான். அதுக்கு மேலே கிச்சனில் இருந்தோம்னு வச்சுக்கோயேன், அவ்வளோதான். நீங்கள் இனிமேல் வந்துட்டு ஐயோ கிச்சனுக்குள்ளே போனாலே சமைக்கணுமா அப்படிங்கிற மாதிரி தான் தோணிடும். ஸோ ஸோ வாழைக்காய் ஃபுல்லாமே கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வந்துட்டு சிம்மில் வச்சுட்டு இந்த கடாய் வந்து லைட்டாக புகை விட ஆரம்பிச்சிருச்சு. நான் உடனே ஆட் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் இந்த மாதிரி தப்பு பண்ணிடாதீங்க. ரொம்ப புகை வர மாதிரி ஆயிடுச்சுன்னா சில சமயம் லைட்டாக ஒட்டிக்கிறோம், ப்ளஸ் கருகிடும். கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். இதில் வாழைக்காய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாய் தூள் கொஞ்சோண்டு அண்ட் கொஞ்சோண்டு சால்ட்டு அப்புறம் பெருங்காயம். இது கூட நீங்கள் வந்துட்டு பூண்டு தட்டி போட்டாலும் போட்டுக்கலாம். பட் நோ இஷ்யூஸ். நான் பூண்டு போடலை, டைம் இல்லை ஆக்சுவலாக, அதனால் பூண்டு போடல. நான் மிளகாத்தூள் உப்பு பெருங்காயம் மட்டும் ஆட் பண்ணி நல்லா உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணுற மாதிரி ரோஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். சைடில் அது வந்து சிம்மில் வச்சுருக்கேன், அது ரோஸ்ட் ஆகும். இங்கே வந்துட்டு கடலைப்பருப்பு பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்தேன் இல்லையா, அது இருக்குது. இது கூட நம்ம வந்துட்டு கட் பண்ணி வச்சுருந்த சொரக்காய் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு பெருங்காயம் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் அப்புறமேட்டு மிளகாய் தூள் உப்பு கொஞ்சோண்டு பூண்டு இது கூட வந்துட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி தழை அப்புறம் நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்சோம் பார்த்திங்களா, தேங்காய் சீரகம் பூண்டு அண்டு பச்சை மிளகா அதுவும் சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் யூஸ்வலாக இதெல்லாம் குக்கரில் வைக்கும் போதே மிக்ஸ் பண்ணிவிடுவேன். பட் இன்றைக்கி உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுனால நான் அப்படி எதுவும் பண்ணலை. ஸோ இப்போ தான் நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சு வீடியோ எடுக்கிறதுக்காண்டி எடுத்து வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே தனியாக வச்சு கேஸ் ஸ்டவ்வில் வச்சுட்டு அப்புறம் ஆன் பண்ணுறேன். இது கூட சின்ன வெங்காயம் அண்டு வந்துட்டு தக்காளி 2 தக்காளி ரஃப்பாக சாப் பண்ணி போட்டுருங்க. அவ்வளோதான். வச்சுட்டு சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சோடனே அது ஸ்மெல் வரும், அதிலே தெரிஞ்சிடும் நமக்கு இது பச்சை வாடை போயிடுச்சு குக் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படியே குக்கர் மூடியை பிடிச்சி 2 விசில் விட்டு லாஸ்ட்டு தாளிச்சு இறக்கிங்க. அவ்வளோதான். இது 2 இங்கே குக் ஆகிட்டுருக்க இந்த சமயத்தில் நான் சைடில் ஃபுல்லாமே பாத்திரம் விளக்கி வச்சுட்டேன். பாத்திரம் விளக்கி வச்சுட்டு நான் இப்போ வந்துட்டு காய் வாங்கிறதுக்காண்டி ஸோ நான் இப்போ காய் வாங்கிறதுக்காண்டி கடைக்கு வந்திருக்கேன். இங்கே திருச்சியில் எல்லாருக்குமே தெரியும் பத்மா. இங்கே நாங்கள் பத்மாவில் தான் எப்பயுமே வாங்க வருவோம். 10 days ஒன்ஸ் ஆர் வீக்லி ஒன்ஸு. இங்கே எல்லா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்பப்போ ரீஸ்டாக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ப்ளஸ் நாங்கள் கண்டிப்பாக வந்தோன்னா ஜூஸ் குடிப்போம். நான் குடிச்சிட்ருக்க ஜூஸ் வந்துட்டு ஏபிசி அண்ட் என் ஹஸ்பண்ட் ஆர்டர் பண்ணியிருக்கிறது நெல்லிக்காய். அண்ட் இங்கே வந்து ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் ப்ளஸ் வந்துட்டு ஸ்நாக் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கும். ஸ்நாக்ஸ்னால் நம்ம ஊர் ஸ்நாக்ஸ் மாதிரி கடலை மிட்டாய், தேன் மிட்டாய், கமர்கட்டு, அப்புறம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா அண்ட் திருநெல்வேலி அல்வா அந்த மாதிரி ஸ்பெஷலைஸ்டான ஃபுட் எல்லாமே கிடைக்கும். ப்ளஸ் நட்ஸு டேட்ஸு அண்ட் ஜூஸ்மே டேட்ஸ் ஜூஸு அந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால் எங்களுக்கு கோ டு ஸ்பாட் காய் வாங்கணுன்னா இந்த ஸ்பாட் தான். அண்டு திருச்சியில் இருக்கவங்க எல்லாருமே இங்கே ஒரு தடவைனாச்சும் கண்டிப்பாக ட்ரை பண்ணியிருப்பாங்க. நீங்கள் யாரும் போகலைன்னா போய் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் நான் அங்கேருந்து வரும்போதே ப்ரெட் வாங்கிட்டு வந்துட்டேன், வீட் ப்ரெட்டு. நான் வந்துட்டு சப்பாத்தி செய்கிறதுக்கெலாம் எனக்கு டைம் இருக்காதுன்னு சொல்லிவிட்டு சரி ப்ரெட்டு அண்டு எக்கு மில்கெல்லாம் ஆட் பண்ணி நம்ம டோஸ்ட் பண்ணுவோம் இல்லையா, அதை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
அண்ட் ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு எக்கை கட் பண்ணி போட்டுட்டு ப்ளஸ் வந்துட்டு பால் நாட்டு சக்கரை இவ்வளோ தான் இதோட இன்க்ரீடியன்ட். இதோட வந்துட்டு நீங்கள் ஏலக்காய் ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனாலும் ஓகே. என்கிட்ட ஏலக்காய் இல்லாதனால ஆட் பண்ணலை. இது எல்லாமே நல்லா பீட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் வந்துட்டு ப்ரெட்டை டிப் பண்ணி தோசை தவாவில் போடணும், அவ்வளோதான். லைட்டாக வந்துட்டு பட்டர், கீ இல்லை ஆயிலெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஆக்சுவலாக உனக்கு தெரியுமா, நான் வெஜிடேரியன், நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். பட் ஆனால் இந்த எக் ஆட் பண்ணால் இந்த ப்ரெட் டோஸ்ட் மட்டும் சாப்பிடுவேன். கொஞ்சம் காமெடியாக தானே இருக்குது. அப்புறம் தான் பால் சாப்பிட மாட்டேன், ஆனால் தயிர், கீ, பட்டர்லாம் சாப்பிடுவேன். எத்தனை பேர் இந்த மாதிரி இருக்கீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்டு என் பொண்ணு வந்துட்டு சைடில் நான் காய் வாங்கிட்டு வந்துட்டேன் இல்லையா, உடனே அதை ஒரு கேரட் எடுத்தாமல் கட் பண்ணி தான்னா சைட்லேயே வந்துட்டு அவளுக்கு ஸ்கின் எல்லாமே எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி கொடுத்துட்டேன். இங்கே வந்துட்டு டின்னருக்கு வந்துட்டு எப்பயும் போல் ப்ரெட் டோஸ்ட் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சப்போஸ் வெஜ் ஆப்ஷன் இருக்கிறவங்க முட்டைக்கு பதிலாக பனானா இருக்கு இல்லையா, பனானா ஒரு நல்ல ரைப்பான பனானா வந்துட்டு மிக்சியில் நல்லா அடித்து ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ப்ளெயின் மில்க்லேயே, ஆனால் ரொம்ப சோக் பண்ண விட்டுறக்கூடாது அந்த ப்ரெட்டை, இல்லைன்னா உடஞ்சி போயிடும் ப்ரெட்டு. லைட்டாக டிப் பண்ணி எடுத்துகிட்டு போட்டுக்கலாம். வெறும் பனானா இல்லாதவங்க, வெஜ் ஆப்ஷன் இருக்கவங்க அப்படி ட்ரை பண்ணி பார்க்கலாம், அதுவும் கரெக்டாக தான் வரும். அண்டு இந்த கேரட்டெல்லாம் கட் பண்ணி என் பொண்ணுக்கு கொடுத்துட்டு ஒன்றா ப்ரெட்டை போட்டுட்ருந்தேன். அண்ட் சைடில் வந்துட்டு என் ஹஸ்பண்ட் பசிக்குது, டைம் ஆச்சு, நான் கிளம்பணும்னு சொல்லிட்டாரு. ஸோ அவருக்கு லன்ச் ப்ரெட் ரெடி பண்ணேன். ரைஸ், சொரக்காய் கூட்டு அண்ட் வாழைக்காய் கறி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லா வரும். அண்ட் இதெல்லாம் சாப்பிட்டு என் ஹஸ்பண்ட் சாப்பிட்டுட்டு முடிச்சுன அப்புறம் நான் வந்துட்டு அவருக்கு டின்னர் பேக் பண்ணியிருக்கேன். கொய்யாப்பழம், நட்ஸ் அண்ட் ப்ரெட் டோஸ்ட். இதுதான் இன்றைக்கான டின்னர் என் ஹஸ்பண்டுக்கு. அண்ட் எனக்கும் என் பொண்ணுக்கும் அதுதான். அண்டு இதெல்லாம் வந்துட்டு பேக் பண்ணி முடிச்சுட்டு என் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சிட்டு என் பொண்ணை வந்து சாப்பிட கொடுத்துட்டு எனக்கு நிஜமாக டயர்டாக தான் இருக்குது. அந்த டயர்டோடையே சேர்த்து நான் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் கரெக்டாக கட் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேன். டாப் அண்ட் பாட்டம் கட் பண்ணிட்டு வைங்க. முக்கியமாக எதுனா கேரட், பொடலங்காய், பீக்கங்காய், அதுக்கப்புறமேட்டு முள்ளங்கி, இதெல்லாமே டாப் அண்ட் பாட்டம், ஈவன் பாவக்காவையும் சேர்த்து சொல்கிறேன், கட் பண்ணி வச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் அட்லீஸ்ட் ஒரு 4-5 டேஸ்னாச்சும் தாங்கும், இல்லைனா தாங்காது. நான் யூஸ் பண்ணுறது இந்த வெஜிடபிள் பேக் தான் யூஸ் பண்ணுறேன். இதுதான் 4 இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் தான் ஸ்டோர் பண்ணேன். நான் எப்பவுமே பேபி கேரட் தான் வாங்குவேன். பிகாஸ் என் பொண்ணுக்கு 1-2 வந்துட்டு அப்பப்போ அந்த நாளைக்கு கட் பண்ணி ஸ்கின் எடுத்து கட் பண்ணி கொடுத்துருவேன் குட்டி குட்டியாக. அவள் அதை சாப்பிட்டுப்பா. ஏன்னா நானே ஹஸ்பண்டு கண்ணாடி போட்டிருக்கிறதுனால எனக்கு ஒரு விதமான பயம், அவளும் ஃப்யூச்சரில் கண்ணாடி போட விடக்கூடாதுங்கிறதுக்காண்டி கண்டிப்பாக டெய்லியும் கேரட் கொடுத்துருவேன். செகண்ட் வந்துட்டு என்னென்னா, நீங்கள் அந்த வெள்ளை பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் வாங்கினாலுமே அதில் இருக்க சீடு இருக்குது இல்லையா, அது கர்வ் மாதிரி இருக்கும். அந்த சீடை எடுத்துகிட்டு நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி பேக்கில் போட்டு ஸ்டோர் பண்ணாலும் சரி, வெளில ஸ்டோர் பண்ணாலும் சரி, நான் ரொம்ப நாள் தாங்கும். கருவேப்பிலை, கொத்தமல்லித்தெல்லாம் தனியாக எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இதெல்லாமே அந்த பாக்ஸை செட் பண்ணி முடிச்சுட்டு மேலே வந்து நீங்கள் டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணுங்கள். அதனால் ஒரு 1 வீக்னாச்சும் தாங்கும். ரொம்ப உள்ள தண்ணியெல்லாம் போயிட்டு கெட்டெல்லாம் போகாது. இந்த மாதிரி ட்ரிக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் இன்றைக்கான நாள் எனக்கு இப்படி தான் பிஸியாக போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுங்கிற சொல்லுங்கள். முக்கியமாக உங்களோட யூடியூப் லவ் ஆர் க்ரஷ் ஆர் ரொம்ப பிடிச்சி போன சேனல் என்ன சொல்லுங்கள். ஃப்யூச்சரில் என் சேனலும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். டு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் மை வீடியோ.